அம்மா ஊருக்கு போயிட்டாலே காய்கறிக்கு பஞ்சமே இருக்காதுங்க. ஏதோ ஒரு காய்கறி வச்சுட்டே தான் இருப்பாங்க. அது மருந்தடிக்காத காய்கறி கிடைக்கிறது இப்போலாம் அதிசயமா இருக்குதுங்க. தோட்டத்தில பார்த்தீங்கன்னா, வீட்டு செலவுக்கு வேண்டி புடலங்காய் செடி வச்சிருந்தாங்க. வரி புடலை, பச்சை புடலங்க, நார்மல் புடலங்க, அப்புறம் பீர்க்கங்காய் செடியில அத்தனையும் நெறைய பீர்க்கங்காய் இருந்தது. காய் நெறைய முத்தி இருந்ததுங்க. அந்த முத்துன காயெல்லாம் செடியிலேயே அப்படியே காய வச்சு விதை எடுத்து சாம்பல் தடவி வெயில்ல வச்சுட்டா, விதை வந்து அடுத்த டைம் நடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி வச்சுக்குவாங்க. அது கூடவே ஆத்தா பார்த்தீங்கன்னா, பூசணிக்காய், வாழைப்பூ, முருங்கைக்காய் எல்லாம் முன்னத்த நாளே பறிச்சு வச்சுட்டாங்க. அப்புறம் சப்போட்டா பழம் எல்லாமே நான் வருவேன்னு சொல்லிட்டு பறிச்சு ரெடியா வச்சிருந்தாங்க. அப்புறம் தோட்டத்தில தக்காளி பழம் போட்டிருந்தாங்க. தக்காளி பழமும் அம்மா பொறிச்சு வச்சுட்டு, வாழை மரத்தில வாழைத்தார் போட்டிருந்தது. தார வெட்டிட்டு தண்டுமே அப்பிச்சு எடுத்து குடுத்துட்டாங்க ஊருக்கு கொண்டு வரக்கு. அப்புறம் நம்ம ஃபேஸ் பேக் பவுடர் அரைக்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷா ஆவரமும் பறிச்சு எல்லாமே காய வச்சு வச்சிருந்தாங்க. அதையுமே கொண்டு வந்தாச்சு. அப்புறம் தம்பிக்கு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி முட்டை, நெய்யி எல்லாமே எடுத்துட்டு ரிட்டர்ன் ஊருக்கு வந்தாச்சுங்க. நீங்க அம்மா ஊருக்கு போனீங்கன்னா என்னென்ன கொண்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய். டாடா.